இந்த லைட் ஹவுஸில் ஒர்க் பண்ணவங்கலாம் மாயமாக மறைஞ்சிட்டாங்க. டிசம்பர் 1900s ஸ்காட்லாண்டில் இருக்க ஒரு லைட் ஹவுஸில் 3 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. மெயின் கீப்பர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள், அசிஸ்டன்ட் கீப்பர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள், அண்ட் நியூ ஜாயினர். இந்த 3 பேரும் தான் அந்த லைட் ஹவுஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் பொதுவாகவே அந்த லைட் ஹவுஸை சுற்றி ஏதோ அமானுஷம் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் பேசிப்பாங்களாம். அந்த லைட் ஹவுஸுக்கு சப்ளைஸ் எடுத்துகிட்டு வந்த போர்டு அந்த லைட் ஹவுஸில் இருக்க லைட் ஒர்க் ஆகாததை பார்த்து உள்ளுக்கு போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் அவங்க சாப்பிட்டு வச்ச சாப்பாடுடைய தட்டு அதே இடத்துல இருந்திருக்கு. அங்கே யாருமே இல்லை. அண்ட் அவங்களுடைய லாக் புக்கை செக் பண்ணி பார்க்கும்போது 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய மழை வந்துச்சு. அண்ட் மெயின் கீப்பர் வந்து பேசாமல் இருக்கார். அண்ட் நியூ ஜாயினர் வந்து அழுதுட்டுருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு என்ட்ரியுமே கிடையாது. அண்ட் டிசம்பர் 15 அவங்களுடைய என்ட்ரி புக்கை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த வார்த்தைங்களை அவங்க எழுதி வச்சுட்டு காணாமல் போயிட்டாங்க. அண்ட் இன்றைக்கு வரைக்கும் அது மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. அதுக்கான ஒழுங்கான ஒரு டேட்டா கிடையாது. இனிமேல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.